இந்த பனிக்காலங்கள்ல சார் நடந்துதாங்க போவோங்க. உங்களை பார்த்தா படிச்ச மாதிரி தெரியுது. ஆனா பனியில படிச்ச மாதிரியும் தெரியல எங்களுக்கு. உங்களுக்கு முட்டை போடுவாங்களா சார் ஸ்கூல்ல? ஊர்ல இருந்து வரவங்களுக்கு அப்படிதாங்க. இந்த ஊரோட கலாச்சாரம் அப்படிங்க. இப்போ இந்த லேக் எல்லாம் பாத்தீங்கன்னா உடஞ்சி காயெல்லாம் பிடிக்கிறாங்க, மீன் பிடிக்கலாங்க. நீங்க வந்து ஸ்னோவெல்லாம் உங்களால பனி புயல் வருவீங்க, கவரை பாருங்க. ஓகே. இதுல வெஜிடபிள்ஸ் எல்லாம் எப்படி சார் வளரும்? வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து சூப்பர் மார்க்கெட்ல வளருங்க. நாங்கள் அங்கே போய் வாங்கிக்குவோங்க. நல்ல டேஸ்டா இருக்குமா சார்? நீங்க உங்க ஊர்ல எப்படிங்க இருக்கும்? எங்க ஊர்ல கொஞ்சம் கசப்பா இருக்கும். அதே மாதிரி தாங்க, பாவக்காய் கசப்பா தாங்க இருக்கும். இந்த ஊர்ல கேரட் இனிப்பா இருக்குங்க. எங்க ஊர்ல கேரட் கொஞ்சம் கசப்பா. அப்படி அப்போ நல்ல ஊர் வித் கேமராமேன் ஜிஜின் பிரபு. சன் நியூஸ். சன் நியூஸ் இல்ல, சன் நியூஸ் வந்து வேற ஆளுக்கு உள்ளது. அது நாங்க வித்துட்டோம். சாரி, சன் நியூஸை வித்துட்டோம். இது வந்து ஒரு நியூஸ் வெறும் நியூஸ். SBUN நியூஸ் தானுங்க.